Hello friends, welcome back to our channel. In the video, we'll naam job vacancy patina Tamil Nadu Arasu Indu Samay Aranilayathurai Arulmigu Subramaniya Swami Thirukoyil Sivanmalai Gangaiyam Vattam Tirupur Mavattathil job vacancy arivichirukanga. In the job vacancy, you apply for the patina, ungalaoda vayadu varambu patina 18 la irundhu 45 vayadukulla irundhinga neenga apply pannalam. So enna post kuduthirukanga paakalam vaanga. First post patina vazhakku eluthar, idhu patina oru post kuduthirukanga. Ungala salary patina 18500 la irundhu 58600 kulla irukum. And if you have education qualification, you can apply 10th standard. You pass and apply. And second post, you can seat to Virpana Editor. So, this is the two posts. You can apply salary. You can apply for the salary. You can apply for education qualification. You can apply for the and third post, you can apply for Typist. So, one post kuduthirukanga salary pathina 18500 la irundhu 58600 varaikum kuduthirukanga. Idhukku pathina neenga 10th standard neenga pass pannirukkanum. Arasu thozhinutpa tattachar thervil tattachu therchi petrithal vendum. Neenga typist vandu therchi petrirukkanum solranga. And idha pathina neenga higher grade vandu tamil or english la pannirukkalam illana tamil higher grade english la lower grade pannirukkanum illa english la lower grade tamil la higher grade pannirundha neenga apply pannikalam. So moonu vidhama kuduthirukanga. Onnu neenga tamil english redhilume higher grade pannirukkanum illana tamil or english la edhavadhu ondhula higher grade ondhula vandhu lower grade pannirundha neenga idhukku apply pannikalam. And adutha post pathina kavalar. Kavalar post ku pathina 4 post kuduthirukanga. Salary pathina 15900 la irundhu 50400 varaikum kuduthirukanga. Idhukana education qualification pathina tamil படிக்க மற்றும் எழுத தெரிஞ்சிருக்க வேண்டும் சொல்றாங்க. அண்ட் ஐந்தாவது போஸ்ட் பார்த்தா தோட்டக்காரர். இதுக்கு பார்த்தா ஒரு போஸ்ட் கொடுத்திருக்காங்க. இதுக்கான சாலரி பாத்தீங்கன்னா 11600 ல இருந்து 36800 ரூபாய்க்கு கொடுத்திருக்காங்க. இதுக்காக பாத்தீங்கன்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் தமிழ்ல எழுதவும் படிக்கவும் தெரிஞ்சா போதும். அண்ட் ஆறாவது பார்த்தா திருவலகு. இது பாத்தீங்கன்னா ரெண்டு போஸ்ட் கொடுத்திருக்காங்க. சாலரி பாத்தீங்கன்னா 15900 ரூபாயில இருந்து 50400 வரைக்கும் கொடுத்திருக்காங்க. இதுக்கு பார்த்தா தமிழ்ல எழுதவும் படிக்கவும் தெரிஞ்சா அப்ளை பண்ணிக்கலாம். அண்ட் 7th one patna Gurkha. இதுக்கு patina, ஒரு post kuduthirukanga. Salary patna, 15900 la irundhu 50400 varaikum kuduthirukanga. இதுக்கும் patna, Tamil எழுதவும் படிக்கவும் தெரிந்தா நீங்க apply பண்ணிக்கலாம். And அடுத்த post பாத்தீங்க. அடுத்ததா patina, 8th post, உதவி மின் பணியாளர். இதுக்கு patina, ஒரே ஒரு post kuduthirukanga. Salary patna, 16600 la irundhu 52400 varaikum kuduthirukanga. So இதுக்கான education qualification patina, நீங்க ITI ல electrician or wireman வந்து பண்ணிருக்கணும். And electricity board lende padina H certificate vechirukonu solranga. So rendu rendu criteria da, one vandu neenga ITI vandu electrician or wireman pannum, rendavathu padina H certificate vechirukonu. H certificate padina electricity board lende vaangirukonu solranga. So total post avlo dhaan friends. Adutha da padina neenga apply pannadukana date padina 18/4/2023 la irundhu 17/5/2023 varaikum time kuduthirukanga. So evening 5:45 varaikum time kuduthirukanga. Idhila padina neenga மேலே சொன்ன இந்த வெப்சைட் லிங்க்லையும் போயிட்டு நீங்கள் அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா டேரெக்டாக நீங்கள் அந்த கோவிலில் போய் அப்ளிகேஷன் வாங்கிக்கலாம்னு சொல்கிறாங்க. பட் நீங்கள் கோவிலில் போய் வாங்கினா 50 ரூபாய் வந்து பே பண்ணி அப்ளிகேஷன் வாங்குற மாதிரி இருக்கும். நீங்கள் அந்த வெப்சைட்டில் போயிட்டு கிளிக் பண்ணிட்டு டவுன்லோட் பண்ணுற மாதிரி ஃப்ரீயாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். நம்ம இந்த அப்ளிகேஷனோட லிங்கை வந்து வீடியோ கீழ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறோம். ஜஸ்ட் நீங்கள் கிளிக் பண்ணி அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணிவிட்டு ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் ஆஃப்லைன் மூலமாக போஸ்டலில் தான் நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் போஸ்டலில் சென்ட் பண்ணலாம், இல்லைனா டேரெக்டாக நீங்கள் கோவிலில் போய் வந்து இந்த டைமுக்குள்ளே நீங்கள் அப்ளிகேஷனை கொடுத்துடலாம். தபால் மூலமாக அனுப்புறீங்கன்னா விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா விண்ணப்பங்கள் அனுப்ப வேண்டிய முகவரி உதவி ஆணையர் ஆர் செயல் அலுவலர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் சிவன்மலை 638701 காங்கேயம் வட்டம் திருப்பூர் மாவட்டம். ஸோ இந்த அட்ரஸுக்கு வந்து நீங்கள் அப்ளிகேஷனை போஸ்டல் மூலமாக சென்ட் பண்ணணும். நியர்பை இருக்கும் டைரெக்டாக கோவிலே போய் கொடுத்துருங்க, அதான் நல்லது. அண்ட் சில கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த கண்டிஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் சொன்ன ஏஜ் லிமிட் 18-45 அண்ட் தென் இந்து மத சார்ந்தவங்களாக இருக்கணும், இறை நம்பிக்கை உரையாளாக இருக்கணும். மற்ற ரிலிஜனுக்கு வந்து இது ஆப்ஷன் கிடையாது, ஓன்லி ஹிந்துஸ் மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். அண்ட் இந்த அப்ளிகேஷன் சென்ட் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா ஆதார், வாக்காளர் அடையாள அட்டை, குடும்ப அட்டை இதெல்லாம் வந்து அதாக கூட வைக்கணும். அண்ட் தென் கல்வி தகுதிக்கான சான்றிதழ் எல்லாமே அதில் வைக்கணும். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டும் வைக்கணும்னு சொல்கிறாங்க. அண்ட் உங்களுடைய அந்த தபால் கவர் இருக்கு இல்லையா, அந்த கவருக்கு மேலே நீங்கள் எந்த போஸ்ட் அப்ளை பண்ணுறீங்கிறத மென்ஷன் பண்ணணும்னு சொல்கிறாங்க. அண்ட் நான் சொன்ன மாதிரி டேட்டாவே கொடுக்கலாம், இல்லைனா தபால் மூலமாக அனுப்பணும்னு சொல்கிறாங்க. அண்ட் ஸோ சில கண்டிஷன்ஸ் எக்ஸ்ட்ராவே இருக்குது, பட் நான் முக்கியமான கண்டிஷன்ஸ் எல்லாம் சொல்லிட்டேன். நீங்கள் இந்த லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்தா ஜஸ்ட் கிளிக் பண்ணி மற்ற கண்டிஷன்ஸும் படித்து பாருங்கள். ஸோ வாங்க அப்ளிகேஷன் எப்படி ஃபில் பண்ணலாம்னு பார்க்கலாம். ஸோ இதுதான் அப்ளிகேஷன். இந்த அப்ளிகேஷன் பாருங்கள், முதல்ல பதவியின் பெயர் எழுதுங்க, என்ன போஸ்ட்டுக்கு நீ அப்ளை பண்ணுங்களா எழுதுங்க. ரெண்டாவது உங்களுடைய ஃபோட்டோ ஒட்டிட்டு அதுக்கு மேலே சிக்னேச்சர் பண்ணுங்கள். அதுக்கு அடுத்தது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பெயர், ரெண்டாவது உங்களுடைய தந்தை பெயர் அல்லது கணவர் பெயர் மென்ஷன் பண்ணுங்கள், உங்களுடைய பிறந்த தேதி அண்ட் உங்களுடைய ஆணா பெண்ணா அதை மென்ஷன் பண்ணுங்கள்,
உங்களுடைய நிரந்தர முகவரி, பர்மனண்ட் அட்ரஸ் மென்ஷன் பண்ணுங்க, அண்ட் உங்களுடைய ஆதார் கார்டு நம்பர் எழுதுங்க, அதுக்கப்புறம் உங்களுடைய மொபைல் நம்பர், உங்களுடைய இமெயில் அட்ரஸ், உங்களுடைய மதம் அதாவது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இணைக்கணும்னு சொல்கிறாங்க, என்ன ரிலிஜன் மென்ஷன் பண்ணிவிட்டு, அண்ட் உங்களுடைய வயசு, வயசுக்கு வந்து என்ன ஏஜ்னு மென்ஷன் பண்ணிவிட்டு, அதுக்கு வந்து எவிடன்ஸ்க்காக உங்களுடைய மார்க்ஷீட் ஏதாவது இணைக்கிற மாதிரி இருக்கும், உங்களுடைய மேக்ஸிமம் குவாலிஃபிகேஷன் கடைசியாக என்ன குவாலிஃபிகேஷன் இருக்கீங்களோ அதை மென்ஷன் பண்ணுங்கள், ரெண்டாவது நீங்கள் என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணீங்களோ அதுக்கான குவாலிஃபிகேஷன் நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கள், அண்ட் இதை தவிர்த்து வேறு ஏதாவது உங்களுக்கு வந்து தகுதிகள் இருந்தது அப்படின்னா அதை நீங்கள் மென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும், அண்ட் உங்களுக்கு ரெண்டு கான்ட்ராக்ட் சர்டிஃபிகேட் வாங்குற மாதிரி இருக்கணும், நன்னடத்தை சர்டிஃபிகேட் வாங்கணும். ஸோ அரசுதல் பதிவு பெற்ற அதிகாரியிடம் வந்து பார்த்தீங்கன்னா 16/4/2023க்கு பின்னர் ஒரு கான்ட்ராக்ட் சர்டிஃபிகேட்டில் வந்து சைன் வாங்கணும், நீங்கள் உங்கள் ஸ்கூல் ஹெட்மாஸ்டர் அந்த மாதிரி கிட்டே வாங்கிடலாம், அண்ட் இது பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு ஸ்கூல் ஆர் காலேஜில் வந்து வாங்கியிருப்பீங்கள கான்ட்ராக்ட் சர்டிஃபிகேட் அதையும் வைக்கணும்னு சொல்கிறாங்க, அண்ட் குற்றவியல் நடவடிக்கை எதுவும் இருக்கான்னு கேட்குறாங்க, எஃப்ஐஆர் தான் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க, இருக்குது அப்படின்னா அதுக்கான டீட்டெயில் எல்லாமே கொடுக்காமல் இல்லை நிலுவையில் உள்ளதா தண்டனை வழங்கப்பட்டுள்ளதா அது மாதிரி கேட்குறாங்க. சப்போஸ் தண்டனை வழங்கப்பட்டு விட்டது, நீங்கள் இப்போ வந்து அந்த தண்டனை குற்றத்தெல்லாம் அனுபவிச்சுட்டு அந்த சிறை தண்டனைலாம் முடிச்சுட்டு வந்தால் கூட அதை எஸ்ஆர் நோ கொடுத்துட்டு அதுக்கு டீட்டெயில் எல்லாமே பின்னாடி கொடுக்குற மாதிரி இருக்கும். அண்ட் 17வது பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கும் பணியில் முன் அனுபவம் இருப்பின் அதன் விவரம் பிற நிறுவனங்களில் பணிபுரிந்த அனுபவம் சான்றிதழ் நகல் எடுக்கப்படும்னு சொல்கிறாங்க. ஸோ உங்களுடைய இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து காவலர் வாட்ச்மேன் போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் இதுக்கு முன்னாடி எக்ஸ்பீரியன்ஸ் எதாவது இருந்தால் அதை மென்ஷன் பண்ணணும்னு சொல்கிறாங்க, அண்ட் இங்கே வந்து பொதுவானதுன்னு கொடுத்துட்டாங்க. ஸோ இதை தவிர்த்து வேறு ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் சம்மந்தமாக இல்லை வேலை சம்மந்தமாக என்ன மென்ஷன் பண்ணாமல் அங்கே எழுதுங்க. 19வது பார்த்தீங்கன்னா இந்து சமய அறநிலையத்துறை ஆளுகையின் கீழ் உள்ள முதுநிலை அல்லாத திருக்கோயில் பணியாளரின் அதன் விவரம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் ஏற்கனவே வந்து ஒரு இந்து சமய அறநிலையத்துறையில் கீழே வேலை செஞ்சுட்ருக்கீங்க அப்படின்னா ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பெயர் எழுதணும், அண்ட் உங்களுடைய தந்தை பெயர், பதவி, பணியில் சேர்ந்த நாள், பணிபுரியும் திருக்கோயில், ஸோ அதெல்லாம் மென்ஷன் பண்ணணும். பணி புரிந்து வருவதற்கான சான்று, நீங்கள் ஏற்கனவே ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களே அதுக்கான எவிடன்ஸ் கொடுக்கணும், அண்ட் நன்னடத்தை சான்று, அந்த கோவிலில் நீங்கள் ஒர்க் பண்ணிங்கன்னா அதுக்கான கான்ட்ராக்ட் சர்டிஃபிகேட் கொடுக்கணும். இது ஒன்லி ஃபார் ஏற்கனவே ஒர்க் பண்ணியிருந்தால் மட்டும்தான் அதை ஃபில் பண்ணணும், நீங்கள் புதுசாக அப்ளை பண்ணிங்கன்னா ஃபில் பண்ண தேவையில்லை. அண்ட் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா உறுதிமொழி, இதில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டேஸில் உங்கள் பெயர், ரெண்டாவது டேஸில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தந்தை பெயர் அல்லது கணவர் பெயர் இங்கே. ஸோ இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மேற் கொடுக்கப்பட்டுள்ள அனைத்து தகவலும் உண்மையானவைன்னு சொல்லியிருக்காங்க. சப்போஸ் தவறாகும் பட்சத்தில் நான் வந்து ஜாபே கிடச்சி வேலை செஞ்சிருந்தாலும் ஜாப்லேருந்து என்னை தூக்கலாம், ப்ளஸ் வந்து என் மேலே வந்து கேஸும் கொடுக்கலாம்னு சொல்கிறாங்க. அதாவது குற்றவியல் நடவடிக்கை எடுக்கலாம்னு சொல்லி நாம் சைன் பண்ணி தரோம். அண்ட் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நாள் மற்றும் இடத்தை மென்ஷன் பண்ணுங்கள், உங்களுடைய சைன் பண்ணிவிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் இவ்வளோ தான், இதை மட்டும் நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு தபால் அனுப்பலாம் அனுப்பலாம், நியர்பையில் இருக்கவங்க கோவிலுக்கு போயிட்டு டேரெக்டாக கொடுத்துடலாம்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், ஜஸ்ட் கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஃபில் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இந்த ஜாப் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்ற டீட்டெயில் நான் கொடுத்துருக்கேன். இதை தவிர்த்து வேறு ஏதாவது தகவல் தேவைப்படுதுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு உண்மையாக உபயோகமாக இருந்ததுன்னா மட்டும் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற ஜாப் சம்மந்தமான வீடியோக்களை தொடர்ந்து பெறணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்துக்கோங்க, அப்போ அந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. ஹாவ் ஏ வண்டர்ஃபுல் டே.